இப்போ கேரட் தோசை, பீட்ரூட் தோசைலாம் எப்படி சமைப்போம்? கேரட் அரைத்து தோசை மாவில் கலப்போம் இல்லையா? அதே மாதிரி இந்த முசுமுசுக்கை இலை பேஸ்ட் மாதிரி நல்லா அரைத்து தோசை மாவில் நல்லா கலந்துட்டு முசுமுசுக்கை இலை தோசை மாதிரி சுட்டு நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த முசுமுசுக்கை இலையை அடை மாதிரி சுட்டும் நீங்கள் சாப்பிடலாம். இப்போ வெஜிடபிள் சூப் எப்படி சமைப்போம்? இஞ்சி, பூண்டு, சீரகம், பெருங்காயம், மஞ்சள், மிளகுலாம் சேர்த்து சமைப்போம் இல்லையா? அதே மாதிரி துளசி இலையை கொதிக்க வைத்து அந்த தண்ணியில் இதே மாதிரி வெஜிடபிள் சூப் மாதிரியே துளசி இலை சூப் சமைத்து வெதுவெதுப்பான சூட்டில் காலையில் ஒரு 11 மணிக்கு நீங்கள் குடிச்சிடலாம். வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. மழை காலம் இல்லையா? இப்போது இந்த பருவகால மாற்றத்தினால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல், ரொம்ப குறிப்பாக ரன்னிங் நோஸ் அதிகமாக இருக்கும். கண்ணில் தண்ணி, நீர் வடிதல் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைவலி ஏற்படலாம். மழை காலத்தில் ரொம்ப குறிப்பாக சைனசைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு தலைவலி, தலைபாரம், ரன்னிங் நோஸ்லாம் அதிகமாக தென்படும் இல்லையா? ரொம்ப குறிப்பாக நுரையீரல் சம்மந்தப்பட்ட ஆஸ்துமா, பிராங்கைட்டிஸ், நிமோனியா மாதிரியான நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு மூச்சு விடவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மழை காலத்தில் ரொம்ப குறிப்பாக நீங்கள் உங்கள் அன்றாட உணவில் சேர்க்க வேண்டிய 5 முக்கியமான மூலிகை. இந்த 5 மூலிகையை எப்படி உணவாக சமைத்து சாப்பிட்லான்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சைனசைட்டிஸ், ஆஸ்துமா நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு மூச்சு விடுறதுல இருக்கக்கூடிய சிரமம், அந்த நோயோட தீவிரம் இந்த மழை காலத்தில் அதிகமாகாமல் பார்த்துக்கும். அப்படி எனக்கு ஆஸ்துமா பாதிப்பு இல்லை, சைனசைட்டிஸ் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஜென்ரலாக நம்ம உடம்புல மழை காலத்தில் நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்தி சளி, இருமல், ஃபீவர் அதாவது காய்ச்சல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி நோய் எதிர்ப்பை நல்லா அதிகப்படுத்த முடியும். இந்த 5 மூலிகை என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் முக்கியமான மூலிகை முசுமுசுக்கை இலை. முசுமுசுக்கை இலை அப்படின்றது ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒன்று தான். இது கிடைத்தது அப்படின்னா முதல்ல ஒரு கைப்பிடி அளவு இலைகள் எடுத்துக்கோங்க. தண்ணியில் அலசி அதில் மண், தூசி எதுவும் இல்லாமல் க்ளீனாக கழுவி சுத்தம் செய்ததுக்கப்புறம் மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த இலைகளை மட்டுமே நல்லா அரைத்து திக்காக பேஸ்ட் மாதிரி விழுது மாதிரி எடுத்துக்கோங்க. இதை தோசை, இட்லி மாவு இருக்கு இல்லையா, அதில் சேர்த்து கலக்கிடணும். இப்போ கேரட் தோசை, பீட்ரூட் தோசைலாம் எப்படி சமைப்போம்? கேரட் அரைத்து தோசை மாவில் கலப்போம் இல்லையா? அதே மாதிரி இந்த முசுமுசுக்கை இலை பேஸ்ட் மாதிரி நல்லா அரைத்து தோசை மாவில் நல்லா கலந்துட்டு முசுமுசுக்கை இலை தோசை மாதிரி சுட்டு நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த முசுமுசுக்கை இலையை அடை மாதிரி சுட்டும் நீங்கள் சாப்பிடலாம். இந்த இலை தோசை இல்லை இலை அடை, இதை நீங்கள் காலை உணவாக தொடர்ச்சியாக மழை காலத்தில் வாரத்துக்கு 1 தடவை இல்லை 2 தடவை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது மழை காலத்தில் ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கம்மியாகும். ரொம்ப குறிப்பாக மூச்சு விடுறதுல சிரமம் அதிகமாக இருக்குது, ஆஸ்துமா பாதிப்பு இருக்குது, இல்லை பிராங்கைட்டிஸ் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவீங்க இல்லையா? அந்த நோய் தீவிரத்தை இயற்கையாகவே கம்மி பண்ணுறதுக்கு இந்த முசுமுசுக்கை இலை அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். அடுத்து 2வது முக்கியமான உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை, 3வது வெற்றிலை. இந்த கற்பூரவள்ளி இலை, வெற்றிலை இது 2த்தையுமே உங்கள் மதிய உணவில் ரசம் மாதிரி சமைத்து சாப்பிட்லாம். மழை காலத்தில் ஒரு நாள் கற்பூரவள்ளி இலை ரசம், இன்னொரு நாள் வெற்றிலை ரசம், இப்படி தொடர்ச்சியாக உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது ரொம்ப குறிப்பாக நான் சொன்ன மாதிரி காய்ச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கம்மியாகும். இந்த வெற்றிலை ரசம் அப்படின்றது ரொம்ப குறிப்பாக நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்து நுரையீரல் உறுப்பியை பலப்படுத்தும். இதனால் பார்த்தா காய்ச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கம்மியாகும். நெஞ்சு சளி தேங்கி இருக்குது அப்படின்னா அதையும் வெளியேற்றம் செய்யறதுக்கு கற்பூரவள்ளி இலை, வெற்றிலை இது 2மே ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதனால் வெற்றிலை ரசம், கற்பூரவள்ளி இலை ரசம் இது 2த்தையும் உங்கள் அன்றாட உணவில் மழை காலத்தில் கண்டிப்பாக சேர்க்குறத ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க. 4வது முக்கியமான ஒரு மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி இலை. துளசி இலை உங்களுக்கு நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று தான், சுலபமாக கிடைக்கும். அவங்க வீட்லேயே துளசி செடி வளர்ப்பீங்க இல்லையா? இந்த துளசி இலைகள் கிடைத்தது அப்படின்னும் போது ஒரு 10லேருந்து 12 இலை எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்து துளசி இலை சூப் மாதிரி சமைத்து மழை டைமில் காலையில் ஒரு 11 மணி அளவில் நீங்கள் குடிச்சிடலாம். இப்போ வெஜிடபிள் சூப் எப்படி சமைப்போம்? இஞ்சி, பூண்டு, சீரகம், பெருங்காயம், மஞ்சள், மிளகுலாம் சேர்த்து சமைப்போம் இல்லையா? அதே மாதிரி துளசி இலையை கொதிக்க வைத்து அந்த தண்ணியில் இதே மாதிரி வெஜிடபிள் சூப் மாதிரியே துளசி இலை சூப் சமைத்து வெதுவெதுப்பான சூட்டில் காலையில் ஒரு 11 மணிக்கு நீங்கள் குடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஒரு 4லேருந்து 5 மணிக்குள்ளே துளசி இலை சூப் குடிக்கலாம். ஆனால் மழை காலம்னு கிடையாது, பொதுவாகவே எப்போவுமே துளசி எடுக்கிறீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக தினமும் எடுக்கிறது ஒரு பழக்கமாக கொண்டு வராதிங்க. ஏன்னா தினமும் துளசி சாப்பிட்றதால ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படும். இதனால் துளசி அப்படின்றது என்னதான் ஏகப்பட்ட ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது, நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு அதிகப்படுத்தும், நெஞ்சு சளியை வெளியேற்றம் செய்யும், நுரையீரலை வலுவடைய செய்யும் அப்படின்னா கூட வாரத்துக்கு 2 தடவைக்கு மேலே துளசி சூப்போ இல்லை துளசி இலைகள் நீங்கள் ஏதாவது தேநீர் எடுக்கிறீங்க அப்படின்னா 2 தடவை மேக்ஸிமம் 3 தடவை எடுக்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க. அதுக்கு மேலே தொடர்ச்சியாக எடுக்கிறது அப்படின்றதும் ஒரு சில பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இப்போ அடுத்து 5வது ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை இலை. இந்த தூதுவளை இலைகளை
நல்லா தண்ணியில் அலசி க்ளீனாக கழுவி சுத்தம் செய்ததுக்கப்புறம் நல்லா அரைத்து துவையல் மாதிரி சமைத்து தூதுவளை துவையல் உங்கள் மதிய உணவில் சேர்த்துட்டே வரலாம். இப்போ பிரண்டை துவையல்லாம் சமைப்போம் இல்லையா, அதே மாதிரி தூதுவளை இலை துவையலை உங்கள் மதிய உணவில் வாரத்துக்கு ஒரு 2 இல்லை 3 தடவை சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது இயற்கையாகவே நெஞ்சு சளி இருக்குது அப்படின்னா அதை வெளியேற்றம் செய்யும். காய்ச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும். சளி இருக்குது, இருமல் இருக்குது, இல்லை ஆஸ்துமா பாதிப்பு இருந்து மூச்சு விட கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த நோய் தீவிரத்தெல்லாம் இயற்கையாகவே அந்த அறிகுறியை கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா தூதுவளை இலையில் அதிகமாகவே இருக்குது. இதனால இந்த மழை காலத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த 5 மூலிகைகள், முதல்ல முசுமுசுக்கையில், 2வது கற்பூரவள்ளி, வெற்றிலை, துளசி இலை, 4வது 5வது பார்த்தீங்கன்னா தூதுவளை இலை. இது எல்லாத்தையும் உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்குறத மழை காலத்தில் கண்டிப்பாக ஒரு பழக்கமாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு. ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கலோஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலேயுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். 1.5 வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு 2 குழந்தைகள் தியாஷியா 2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா 1.5 வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். 1.5 வயசுலேருந்து 2 வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆதிசக்தி தைலம் அப்படின்ட்டு இது கலோஞ்சி ஆயில். அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷண்ட்ஸ், அதாவது மதுரை, மாட்டுத்தாவணி, தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் பண்ணிகிட்ருக்கோம். இன்கேஸ் விதின் சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். ஸோ ரெட்டில்ஸ், கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ரேப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் விதின் சென்னை இம்மீடியட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்சோ டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க 10 to 3, மார்னிங் 10 till ஈவினிங் 3 PM வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். தேங்க்யூ.